இவ்வளோ பெரிய காடை உங்களால் அழிக்க முடியுமாயா? இந்த ஒரு இடத்துல மட்டும் இந்த கெமிக்கலை வச்சுட்டா இன்னும் 5 வருஷத்துல இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாரு பாய். ஐயா ரொம்ப தூரம் வந்துட்டோம், இதெல்லாம் மறைவா இருக்கு, எங்கே பார்த்துடலாமே? இன்னும் லாங் தூரம் போகணும். எங்கே பார்த்துடலாம்? நோ என்னங்கய்யா? இதோட மார்க் பண்ணிக்கோ. சுற்றி வட்டாரம் ஃபுல்லாக குறையா இருக்கு, யாரும் வரமாட்டாங்க. ஆள் வாசனை எதுவும் கிடையாது, மனிதர்கள் வரமாட்டாங்க. இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோ. இதுதான் நம்ம ப்ராஜெக்ட் பண்ண போகிற இடம். ஓகேங்க. ஐயா எல்லா இடம் அங்கே இருக்கியா? அங்கேயே உட்காந்துருக்கோம். கமா வாட்டர் யா வேணுங்க. ஏன் என்னங்கய்யா? இல்லையா பரவாயில்ல, இங்கே யாருன்னா வராங்களான்னு பாரு. ஓகேங்க. நம்ம ப்ராஜெக்டுக்கு மார்க் பண்ணல அந்த இடத்துல இந்த கெமிக்கலை ஊற்றி புதைச்சிட்டு ஒரு செடியை நட்டு வை.
ஓகே, சந்தேகம் வராமல் இருக்குது. யா, ட்ரெயினில் ஏற்றிக்கிட்டியா? ஏற்றி. மெமரி? ஓகே, கோ. யாரா வராங்கன்னு எங்கள் ஊருக்காக அடி பிடிக்கிறாங்க. கோ மேன், கோ. Noting the government property, okay? You are seeing that this is dangerous area. This is the forest government area. You are seeing the already forest area. What? This is government area. Go. Come here, come. You are seeing government property is the record spot, okay? Okay, the forest government area. That's one national already in the government property. You are saying this notice board area, and this is world of country. This is already area. What are reason is this carnival I am not seeing. So we go straight. So already area is clean. Okay? You notice I am going past office. You are not in the note I am telling. Okay? Is the one of the one call. Okay? Noting. We put the forest area. Okay? You go to 2 kilometers in forest area. Call in you see 200 years back in the world. Okay? This is very old. Yeah? This is 1,96,455 years back in the this call. In the area is 200 kilometers is forest area. Okay? You only one river. Yes, sir. This Tenbane river. Okay? Yes, sir. Okay. You seeing the area, my river control is my senior officer, Govinda. What is this, sir? What, sir? What is this, sir? What? Sir, nothing sound, eh? Look, sir, sir, என்ன பார்க்கறீங்க? சார் என்ன சார் சொல்றீங்க சார்? சார் யார் சார்
What is it? Check out here. Sir, ஏன் சார் இது? என்ன சார்? என்ன சார் இது? சார், எது செக்கிங் சார்? என்னது சார் இது? யார் சார் இங்க வச்சிருக்கா? What is this சார்? என்னங்க ஏன் சார் குத்துன்னு வந்தீங்க? சார், what is this சார்? What சார்? What சார்? What is this சார்? இது தாவரவியல் அழிக்கக்கூடிய ஒரு டேஞ்சரஸ் கெமிக்கல். இதை யாரோ இப்பதான் பதிச்சிருக்காங்க. இது ஏன் சார் இங்க படிச்சிருக்காங்க? நம்ம காட்டை அழிக்கிறதுக்கு அந்நிய நாட்டு உளவாளிகள் இந்த நம்ம நிலத்துல வந்து புதைச்சிருக்காங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சி யாருன்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அழிக்கணும். சார், எங்க சார் போறீங்க? வாங்க சார் போயிடலாம். எனக்கு பயமா இருக்கு சார். அந்த கெமிக்கலை பதிச்சவங்க இங்கே தான் இருக்கணும். அப்போ நம்ம எப்படியாச்சும் அழிச்சிட்டு தான் நம்ம திரும்பி போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. என்ன சார் ஆயிடுச்சு? வேண்டாம், வாங்க சார் போயிடலாம். சார், வேண்டாம், வாங்க சார் போயிடலாம். சார், வாங்க சார். சார், போயிடலாம், எனக்கு பயமா இருக்கு சார். ப்ளீஸ் சார். சார், வேணாம் சார். நீ போய் அங்கே பார்த்துக்கிறோம், அந்த வெயிட் பண்ணு. பார்த்து சார், தட்டுதான். ஓகே ஓகே. நான் ஆயிட்டு போகுது சார். This is the future. Evolution. This is the future. யாரா நீ? Evolution. யார் சொல்ல போறேன்? யாரா நீ? உங்களை நான் சும்மா விட மாட்டேனா? யாரா இருக்குது? எல்லாம் சுற்றுவேன். உயிர் போனாலும் போக மாட்டேன்டா. உயிர் இல்லைன்னா This is the future. Human error. என்ன துபாய் சவுண்டு? Evolution. This is the future.
யாரையும் நோண்டி இருக்காங்க போல. நான் அமிச்ச ஆளை வேற காணா, எவனே இங்க இருக்கான். பிளட்டு நான் அமிச்ச ஆளை எவனே போட்டு தள்ளியிருப்பான் போல இருக்கு. சொல்லுங்க சார். 3 மாசத்துல முடிச்சு தர 4 மாசம் ஆச்சு. என்னடா பண்ற? ஐயா ஆயிடுச்சு, அன்னியோட முடிஞ்சுட்டாங்க. சீக்கிரமா. ஐயா ஒரு சின்ன மேட்ரு ஐயா. என்ன மேட்ரு? இது வரைக்கும் அந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இன்னைக்கு ஐயா இன்னைக்கு பள்ளத்தை எவனா தோண்டுக்கிறேன். அது இல்லாம என் துணையால வேற காணாயா. என்னடா சொல்ற? ஆமாங்கய்யா. என்ன விளையாடுறியா? என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு தெரியல. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. அது தெரிஞ்சவன உயிரோட இருக்கக்கூடாது. அவனை கொண்டாட இல்லை நீ தப்பி வந்துடு. வச்சிடலாம், சீக்கிரம் முடி. சரிங்கய்யா. யானை எதுக்குடா பொண்ண? அப்ப நீதான் இவனுக்கு பாசா? பாஸ் நாள்லடா, வேற வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. நான் அந்த நாட்டையும் ஊரையும் அழிக்க வந்த தீவிரவாதி நான்டா. நீ யாரும் சொல்லிட்டு நீயும் சாவிடா. நான் உயிரோட இந்த காட்டையும் நாட்டையும் எவனாலே அழிக்க முடியாது. நீ உயிரோட இருந்தாதான்டா நீ காப்பாற்ற போறாதே. நீ நாட்டை காப்பாற்ற போறா? இது ஒரு குழி மட்டும்தான் நீ எத்த. இன்னும் 5000 குழி இருக்கு. எங்க இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. நாங்க நினைச்சாவே எங்களால காப்பாற்ற முடியாது. நீ காப்பாற்ற போறியா? நீ காப்பாற்ற போறியா? நீ காப்பாற்ற போறியா? நீ காப்பாற்ற போறியாடா? சொந்த நாட்டுக்கே துரோகம் பண்ணிட்டு துரோகம் நான் இருக்க வரைக்கும் இந்த காட்டை அழிக்க முடியாது. நாய எங்கேயும் தப்பி போம்பியாரா? நீ ஒரு ஆம்பளையாண்டா கொண்டு வர பார்க்கலாம். நீ ஜெயிச்சுட்டா இந்த காட்டை காப்பாத்திடலாம். ஆனா நான் ஜெயிச்சுட்டா இந்த காட்டை எவனாலையும் காப்பாற்ற முடியாதா? வட நாய சேர்த்து வாடா. அதையெல்லாம் பார்த்துலாம் வாடா. இங்க வேணாண்டா, நான் சொல்றேன். நீ வரா. சரியா, நீ சொன்னதுல உனக்கு சமாதி கட்டுறேன்.
டேய் என்னையே காப்பாற்ற முடியல, நீ போய் நாட்டை காப்பாற்ற போறியா? இனிமேல் இந்த காட்டையும் நாட்டையும் எவனாலையும் காப்பாற்ற முடியாது. ஏய் என்னடா நீ சாவலையா? நீ உயிரோட விட்டாதான்டா நீ காப்பாத்துவ. நம்ம இந்த இடத்துல அடிச்சு பொதுட்டு போறோம் பாரு. டேய் ஏண்டா காப்பாற்ற முடியாது நானுமா சொன்னீங்களா? டேய் இனிமேட்டுக்கு என் நாட்டை எப்படி காப்பாற்றணும்னு மட்டும் பாரு. என்னடா முடிச்சியா? இதை வந்துட்டுங்கடா, வந்து உன்னையும் முடிச்சிடுறேன்.